हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी। லைவ் ஆன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஜெயராதா மாதவா ஆமா பாடுறீங்கன்னா மாதாஜி. பாடுங்க மாதாஜி. அக்கா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லைவ் போட்டாச்சு. நீங்க மங்களார்த்தி சாங்ஸ் ஏதாவது பாட்டு பாடுறீங்கன்னா பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் 9 o'clock நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நீங்க ஹோஸ்ட் 5 நீங்களே minutes இருக்கீங்களா இருக்கு. மாதாஜி? என்ன மாதாஜி? ஹோஸ்ட் நீங்களே இருக்கீங்களா மாதாஜி இப்போ? நான் ஹோஸ்ட் பண்ணிடுறேன் உங்களை. ஓகே ஓகே மாதாஜி. அது இன்னொன்னு ப்ளூ கலர் லோகோ இருக்குல்ல மாதாஜி, ஜெயஸ்ரீன்னு. மாதாஜி நான் ஒரு ஜெயஸ்ரீ மாதாஜி நேம நான் ஹோஸ்ட் ஆக்கிடுறேன், இன்னொன்னு கோ ஹோஸ்ட் ஆக்கிடுறேன் மாதாஜி. அது லேப்டாப்ப பண்ணாதானே மாதாஜி ஷேரிங் பண்ண முடியும், அப்படிதானே? இல்ல கோ ஹோஸ்ட் இருந்தாலும் கோ பண்ண முடியுமா ஹோஸ்ட் மாதாஜி? ஷேர் பண்ணலாம். நீங்க எதை வந்து அந்த போட்டோ போட்டிருக்கிறத நான் ஹோஸ்ட் பண்ணவா கோ ஹோஸ்ட் பண்ணவா? இல்ல ப்ளூ கலர் லோகோ மாதாஜி, வெறும் நேம் இருக்குல்ல, ஜெயஸ்ரீன்னு இருக்குல்ல மாதாஜி. அதுதான் லேப்டாப்புங்களா? அது ஒரு நிமிஷம், 1 செகண்ட் மாதாஜி. இந்த பையன் கிட்ட கேட்டுக்கிறேன் மாதாஜி, 1 செகண்ட். हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, ஹரே கிருஷ்ணா कृष्णा மாதாஜி. कृष्ण कृष्णा हरे हरे। சொல்லுங்க சொல்லுங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அந்த பிக்சர் இருக்கதே பண்ணுங்க மாதாஜி. நான் வேணும்னா ஹோஸ்ட் மாத்திக்கலாம்ல மாதாஜி அதுல? மாத்திக்கலாம் மாத்திக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் அலாட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னொரு உங்களோட போன் நினைக்கிறேன், அதை வந்து நீங்க கோ ஹோஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்க தான் இப்போ ஹோஸ்ட். ஓகே மாதாஜி. அத கோ ஹோஸ்ட் இப்போ அத வந்து கோ ஹோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இத நீங்க இப்போ போன் வழியா தான் இது பண்றீங்க, வீடியோ ஆன் பண்ண போறீங்கன்னா கோ ஹோஸ்ட் இருக்கணும் கண்டிப்பா. அதை பின் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நீங்க பண்ண பண்ண நீங்க கத்துக்குவீங்க மாதாஜி. ஓகேங்களா? அதையும் கோ ஹோஸ்டா பண்ணி வச்சுக்கோங்க, இன்னொரு நம்பரை. 1 செகண்ட் மாதாஜி, அதை எப்படி பண்றதுன்னு கேட்டுக்கிறேன் மாதாஜி உங்ககிட்ட. உங்க நேம்லயே போய் டச் பண்ணுங்க மாதாஜி. டச் பண்ணிட்டு அதுல அது பார்ட்டிசிபென்ட்ல. சைட்ல நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதுல மேக் கோ ஹோஸ்ட்ன்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ ஆயிடுவீங்க கோ ஹோஸ்ட். உங்க நேம் வந்துடும். 1 செகண்ட் மாதாஜி. கால் டு அன்மியூட்னு இருக்கு. மேக் கோ ஹோஸ்ட் அப்படின்னு வரும். இல்லைன்னா நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து அந்த இன்னொரு நம்பரை நான் கோ ஹோஸ்ட் பண்ணிட்டு உங்களை மறுபடியும் ஹோஸ்ட் பண்ணி விட்டுறேன். இதுல இருக்கு மாதாஜி, மேக் கோ ஹோஸ்ட் இருக்கு மாதாஜி. அதை கிளிக் பண்ணுங்க. அப்போ அந்த நேமும் கோ ஹோஸ்ட் மதனா மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி கீழே உங்க பேரும் வந்துடும். அவ்வளவுதான். ஓகே மாதாஜி, இப்போ நீங்க கிளாஸ் ஸ்டார்ட். வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna ஹரே Krishna, கிருஷ்ணா Hare மாதாஜி. Hare. ஜெயராதா பாடுவோம் மாதாஜி. பிரணத்திய பாடுங்க சொல்லுங்க. மாதாஜி. மாதாஜி ஹரே உங்க கிருஷ்ணா. ஸ்கிரீன் நீங்க ஷேர் பண்ணல மாதாஜி, பரவாயில்லையா? நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்க, உங்க ஸ்கிரீன் தெரியல. தெரியல மாதாஜி, 1 செகண்ட். நீங்க அதுக்குதான் உங்க போன் இன்னொரு இதோட நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றது நீங்க போன் வழியா போன்ல தெரியுதா அப்படின்னு பாருங்க. அதுக்குதான் இந்த இருங்க piece. கொஞ்சம் நீங்க இருங்க பாஸ் மாதாஜி. பண்ணி வச்சிருக்கீங்க, அதை எடுத்து விட்டுருங்க. ஓகே. இப்ப தெரியுது. மாதாஜி யாராச்சும் ஜெயராத மாதவ் பாட்டு பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி, மதனா மாதாஜி. நீங்க யாராவது பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Jaya Radha Madhava, Jaya Kunja Vihari. Jaya Radha Madhava, Jaya Kunja Vihari. Jaya Gopi Janavallabha, இதை போஸ்ட் Girdharadhari. ஸ்ரீ மாதாஜி, Jaya இதை Gopi minimize Janavallabha. இதுக்கு முன்னாடி கரெக்டா வச்சிருந்தீங்க இன்ட்ரோடக்ஷன் அந்த ஸ்லைட்ஸ். இத மினிமைஸ் பண்ணிருங்க, இல்லைன்னா இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி, பண்றேன் Jaya மாதாஜி. Radha Madhava, Jaya Kunja Bihari. Jaya Radha Madhava, Jaya Kunja Bihari. Yasodhanandana, Ragajananandana, Yasodhanandana, Ragajananandana, Yamunadira Vanachari, Yamunadira Vanachari. Jaya Radha Madhava, Jaya Kunja Bihari. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றேன் மாதாஜி. பிரணதி சொல்லிடுறேன் மாதாஜி. சரிங்க மாதாஜி, சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சத்குரும் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதா மத்யம் ததாதி சிவபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீதபதகமலம் श्री गुरु वैष्णवांस श्री रूपम जाग्रजातं सगगन रघुनाथ्रितं तां सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादांच गणललिता श्री विशाखान्वितांश्च च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपीशा गोपिका कान्ता राधाकान्ता नमस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावनेभ्यो
वैष्णविभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय ओ ब्राह्मण्यहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्ताय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामे गौरदेश्य नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तकालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी इति नामिनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाशशक्तिदेशतारिणी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तौदारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। स्टार्ट करना माता जी। हरे कृष्णा। यस माता जी। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण। हरे कृष्ण हरे माताजी। कृष्ण हरे कृष्ण हरे माता जी। कृष्ण सॉरी। எல்லாருக்கும் பிரணாம்ஸ் மாதாஜி. இன்னைக்கு हरे L2 ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. L2 வகுப்பிற்கு வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா குலை மேங்களூர் கோயில் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பகவத்கீதை உண்மை எதிரில் அறிமுகம் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லைட் எடுக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா பகவானையும் அவர்களையும் ஆச்சாரியர்கள் அனைவரையும் கோயில் தலைவர் நாமனிஷ்ட பிரபுதாஸ் ஜி அவர்களையும் ஹரே கிருஷ்ணா எனக்கு வகுப்படுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி பக்தர்கள் அனைவரையும் வரவேற்று வகுப்பை ஆரம்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். இதுல மருந்து உட்கொள்வது மருத்துவரின் ஆலோசனைப்படியோ அல்லது மருந்தின் தலைப்பு காகித விதிப்படியோ உட்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மருத்துவர் படிச்ச மருத்துவர் லைசன்ஸ்டு டாக்டர் இருக்காங்கன்னா அவங்க சொல்றபடிதான் நம்ம மெடிசன் எடுத்துக்கிடுவோம். அவங்களுடைய அறிவுரையை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அது மாதிரிதான் இங்க பகவத்கீதா ஆசிட்டிஸ் அப்படிங்கிறது உண்மை உருவில் அப்படிங்கிறத அதைதான் நம்ம படிக்கணும். அந்த பகவத்கீதா தான் படிக்கணும். அதுல ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த விதிப்படி நம்ம பகவத்கீதையை கிருஷ்ண உணர்வை உணர்ந்த ஒரு பக்தர் மூலியமாக அதை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வாழ்க்கைக்கான பாடம். பகவத்கீதையில் குறிப்பிட்டபடியே உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகவத்கீதையில் கிருஷ்ணர் பகவானாக குறிப்பிடப்பட்டுள்ளார். பகவத்கீதையில எங்கேயுமே ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி உவாச்ச அப்படின்ல எங்கேயுமே வராது. அர்ஜுன உவாச்ச எல்லாம் வரும், சஞ்சயன் உவாச்ச அப்படின்னு வரும். ஆனா
நம்மளுக்கு பகவான் வந்து முழு முதற் கடவுள். அதனால ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு தான் இருக்கும். முழு முதற் கடவுளுடைய நாமத்துலதான் இருக்கும். அதனால பகவத்கீதையில் கிருஷ்ணர் பகவானாக குறிப்பிடப்பட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஆதாரம். ஆதாரம் எங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பகவான் அப்படிங்கிறது ஆதாரம் எந்த நூல்கள்ல இருந்து, எந்த இலக்கியத்துல இருந்து, நம்மளுக்கு வேதத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் என்னன்னா, 1 பகவத்கீதை, 2 ஸ்ரீமத் பாகவதம், 3 பத்ம புராணம், 4 பிரம்ம சம்ஹிதை, இன்னும் பற்பல சாஸ்திரங்கள். இது மட்டும் இல்ல, அது மாதிரி இந்த புத்தகங்கள் எல்லாமே வாங்கி டிவோட்டிஸ் படிச்சு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தன்னை வெளிப்படுத்துவாருங்க. பக்தர்களுக்கு வெளிப்படுத்துவாரு. நம்மளும் கிருஷ்ண உணர்வை உணர முடியும். அடுத்து சாந்த நிலை பக்தர், தாசிய தொண்டு செய்யும் பக்தர். சாந்த நிலை பக்தர்னா இறைவனின் பிரம்மாண்டமான படைப்புகளையும் பெருமையையும் கண்டு அமைதியாக வியந்து போற்றும் நிலை. இதில் நேரடி சேவையோ உறவோ இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிள் யார சொல்லலாம்னா, சுகதேவ கோஸ்வாமி அவங்கள சொல்லுவாங்க. அவரை சுகமுனிவர்னு சொல்லுவாங்க. அவர்தான் பகவானின் பரம்பொருளை உணர்ந்து எப்போதுமே ஆன்மீக அமைதியில் நிலைத்திருப்பாங்க. அதுதான் சாந்த ரசம் அப்படிங்கிறது. அடுத்து தாசிய தொண்டு செய்யும் பக்தர் அப்படின்னா எஜமானன் வேலைக்காரன் அது மாதிரி பகவானுக்கும் பக்தருக்குமான உறவுகளை பத்தி சொல்றதுதான் இந்த 5 நிலைகள். அதுல 2வது நிலைக்கு வந்து எக்ஸாம்பிள் யாருன்னா, கிருஷ்ணருக்கு வந்து உத்தவர் சேவை செய்யறதும், ராமாயணத்துல வந்து ஸ்ரீராமருக்கு ஹனுமான் வந்து சேவை செய்து தன் உயிரையே அர்ப்பணித்த கதையும் உண்டு. அப்போ அதுக்கு எஜமானன் வேலைக்காரன் உறவுக்கு வந்து ஸ்ரீராமர் ஹனுமான் அப்படி எடுத்துக்கலாம். அடுத்து சக்கிய ரசம், நண்பராக பக்தர். நண்பராக இருக்கிறதுனா பயம் அல்லது தயக்கமின்றி இறைவனுடன் தோழமையாகவும் சமமாகவும் பழகுவது, ஒன்றாக உட்கார்ந்து பேசுவது, விளையாடுவது. உதாரணம் கிருஷ்ணர் அர்ஜுனன் நட்பு, அவங்க நண்பர். அடுத்து பெற்றோராகனா பகவானை தன் குழந்தையாக பாவித்து தாய் அல்லது தந்தை அன்பை பொழிவது, அவரை பாதுகாப்பதிலும் உணவூட்டுவதிலும் உள்ள தாய்மை அன்பு. உதாரணம் ஸ்ரீ கிருஷ்ணர் யசோதா அம்மா. அடுத்து காதலராக அல்லது துணைவியராக பக்தர் அப்படின்னா அதுக்கு பேரு மாதுரிய ரசம் அல்லது காந்த ரசம் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றிணையும் மிக உயர்ந்த நிலை. இறைவனை காதலனாக அல்லது நாயகனாக ஏற்று முழுமையான அன்பை செலுத்துவது. உதாரணம் யாருன்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் பகவானுக்கு ராதாராணி அவங்களுடைய விரிவங்கம் தான் கோபியர்கள். ராதாராணி அம்மாவை சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கோபியர்களையும் சொல்லுவாங்க. இவங்களுடைய அன்பு எப்படின்னா தூய எல்லையற்ற காதல். அந்த அன்பு அந்த பாவத்துல இருப்பாங்க. கோடிக்கணக்கான ஜீவராசி உள்ள போதிலும் ஒவ்வொரு ஜீவனும் பகவானுடன் ஒரு குறிப்பிட்ட உறவை கொண்டுள்ளான். இது ஸ்வரூப என்று அழைக்கப்படுகின்றது. பக்தி தொண்டின் மூலம் அந்த ஸ்வரூபத்திற்கு புத்துயிர் அளிக்க முடியும். நம்மளும் அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எண்ணத்துல பகவானை நம்ம இப்போ தந்தை இல்லாதவங்களுக்கு கிருஷ்ணர் தந்தையாவே தெரிவார். என்னுடைய தந்தையா வந்து நான் நினைக்கிற இடத்துல எல்லாம் எனக்கு அந்த உணர்வை கொடுக்குறாரு, வழி நடத்துறாரு அப்படின்னு உணர முடியும். அந்த மாதிரி நம்ம பகவானுக்கும் ஒவ்வொரு பக்தருக்குமே அந்த மாதிரி ஒரு புனிதமான உறவு எப்பயுமே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. துன்பத்திற்கு தீர்வு தேடும் கேள்வி. பிரம்மசூத்திரத்தில் இந்த ஆய்வு அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சொல்றாங்க. பூரணத்தின் இயற்கையை ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்னன்னா, இப்பொழுது பரம்பொருளை இது வந்து என்னன்னா வேதாந்த சூத்திரம், பிரம்ம சூத்திரம் சொல்றாங்க. அது வேதாந்த சூத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நூலின் முதல் வரியே இதுதான், அத்தாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படிங்கிறது. அதோட அர்த்தம் என்னன்னா,
முழு அர்த்தம் பொருள் என்னன்னா, இப்பொழுது பரம்பொருளை பற்றிய பிரம்மத்தை பற்றிய விசாரணை தொடங்குவதற்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா, எனவே பிரம்மத்தை பற்றிய உண்மை அறிய முற்படுவோமாக அப்படின்னு சொல்றாங்க. மனித பிறவி என்பது விளக்கம் என்னன்னா, இந்த ஸ்லோகனுக்கு மனித பிறவி என்பது உலகியல் இன்பங்களை தாண்டி ஆன்மீக உண்மையை அறியவும் இறைவனை பற்றி ஆராய்ந்து உணரவுமே கிடைத்திருக்கிறது என்பதை இந்த வரி குறிக்கிறது. உலக பற்றுகளில் இருந்து விடுபட்டு உண்மையான மெய்யறிவை தேடத் தொடங்கும் தருணத்தையே இது குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் 5 அடிப்படை கருப்பொருள் தத்துவம். முழு முதற் கடவுள் கிருஷ்ணர், ஈஸ்வரன் அல்லது ஆள்பவர்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாவது ஜீவன் அல்லது உயிர்வாளி. மூன்றாவது பிரகிருதி, ஜட இயற்கை அப்படின்னு பொருள் அது. நான்காவது காலம். ஐந்தாவது கர்மா. இதுல பகவான் கிருஷ்ணர் ஆள்பவர். அவர்தான் அத்தனை உலகங்களையும் ஆள்பவர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அடுத்து ஜீவன் உயிர்வாளிங்கிறது 84 லட்சம் உயிர்வாளிகள் இருக்கிறாங்க. அதுல நாமளும் ஒருத்தர் மனிதர்களும். அது ஜட இயற்கைங்கிறது நம்ம என்னன்னு படிச்சிருக்கிறோம். காலம்ங்கிறது சுழன்று கொண்டே இருக்கிறது. காலத்தை யாராலையும் மாற்றவும் முடியாது, நிப்பாட்டவும் முடியாது. கர்மா, அதுல நம்ம கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் 3 பிரிவுகளாக பகவத்கீதை பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமானது என்னன்னா கர்மா, செயல். அந்த கர்மாவை வச்சுதான் நம்மளுடைய அடுத்து நம்மளுடைய விதி பயனும் இருக்கு. அடுத்து பகவானுடைய கருணை எப்படி நம்ம செயல்னால எப்படி நம்ம பகவானுடைய தொடர்பு வச்சுக்கலாம், நம்மளுடைய செயல் எப்படி மாத்திக்கணும், எது எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது விகர்மா அகர்மா, அதுவும் நம்ம பார்த்தோம். L1ல பார்த்தோம். நம்ம அகர்மா பண்ணணும், விகர்மா பண்ணக்கூடாது. கர்மா பண்ணினாலும் அதுலயும் செயல்கள் இருக்கு அப்படின்னு போன தடவை சுருக்கமா பார்த்தோம். இந்த தடவை கர்ம யோகத்துல 2ஆம் நிலை வகுப்புல கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது கண்ணோட்டம்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்னாடி ஸ்லைட் பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் பகவத்கீதையை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், மருந்து உட்கொள்வது போல. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் என்பதற்கான சாஸ்திரபூர்வமான ஆதாரங்கள், நூல்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பகவானுடன் 5 விதமான ஆன்மீக உறவுகள், ஸ்வரூபா, இதை பக்தி தொண்டு மூலமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். பக்தி தொண்டு செய்யறதுனால நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே முதன்மையான பக்தி தொண்டு. அந்த பக்தி தொண்டு நிறைய இருக்கு. அதுல முதன்மையான பக்தி தொண்டு மகாமந்திர உச்சாடனம். அடுத்து துன்ப நிலை பற்றி ஆராய்தல். அதுதான் துன்ப நிலை நம்மளுக்கு ஏன் வருது, அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது பிரம்மசூத்திரத்துல இருக்கு. பரம்பொருள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஆராய்தல். அடுத்து பகவத்கீதையின் அடிப்படை 5 அடிப்படை தத்துவங்கள் இது பார்த்தோம். அதோட கண்ணோட்டம் தான் இது. அடுத்து பரம பூரண உண்மை 3 நிலைகளில், பரம பூரண உண்மை 3 நிலைகளில் அறியப்படுகிறது. 1 அருவ பிரம்மன், 2 பரமாத்மா, 3 பகவான். பகவானின் திவ்யமான உடலில் இருந்து வரும் தேஜஸ் அருவ பிரம்மன். பகவானின் திவ்யமான உடலில் இருந்து ஒளி வரும். ஒளி ஏன்னா நம்மளுக்கு இங்க பூலோகத்துல சூரியன் சந்திரன் நம்மளுக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க. அங்க எந்த ஒரு இதுவே ஒளி கொடுக்கிற பொருளே நம்மளுக்கு அங்க தேவைப்படாது. ஏன்னா இயற்கையாகவே அங்க ஒளிரூட்டப்பட்ட கிரகம் தான் பகவான் இருக்கிற கோலோக விருந்தாவனம். அங்கு பகவானுடைய உடம்பிலிருந்து வருகின்ற தேஜஸ் தான் ஒளியே. நம்மளுக்கு அங்க அத்தனை கிரகங்களுக்கும் ஒளியாக பரவி இருக்கிறது. அந்த ஒளியை தான் அருவ பிரம்மன் சொல்றாங்க. எல்லா உயிரினங்களின் இதயத்திலும் விற்றிருப்பவர் பரமாத்மா. இது நம்ம போன தடவை பார்த்தோம். மூன்றாவது தன்னுடைய பக்தர்களிடம் தனிப்பட்ட உறவு கொண்டு ஆன்மீக மயமான லீலைகளில் ஈடுபடுபவர் பகவான். தன்னுடைய பக்தர்கள்கிட்ட அதுதான் தகப்பனா இருப்பாங்க, குழந்தையா இருப்பாங்க. அந்த நம்ம 5 ரசம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல
எப்படி வேணா இருப்பாங்க. ஆன்மீகமயமான லீலைகள்னா என்னன்னா, பொதுவா திருவிளையாடல்கள். பகவானுடைய திரு விளையாடல்கள் தான் லீலைகள் என்று அழைக்கப்படுது. அது மாதிரி பக்தர் வந்து தன்னை வெளிப்படுத்துவார். ஆஹ் அதுக்குன்னு ஒரு சரியான டைம் வரும். நம்ம பயிற்சி பண்ணணும். பகவானை அடையணும், உணரணும் அப்படின்னா, நம்ம பக்தி தொண்டு செஞ்சு பயிற்சி பண்ணணும்னா, அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு தீவிரமா பயிற்சி பண்றோமோ, அந்த அளவுக்கு பகவானை உணர முடியும். இது எப்படி இந்த 3 நிலைகள் எப்படி சொல்றாங்கன்னா, சூரியனை 3 நிலைகளில் அறியலாம். சூரியனுடைய ஒளி கதிர் ஒண்ணு, சூரிய வட்டம் அந்த டிஸ்க் ஒண்ணு, கோலம்னா அந்த வெளிப்புற வட்டம். அதுக்குள்ள இருக்கிறது ஒண்ணு, கிரகத்தின் உள்ளே இருப்பவைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த 3 நிலைகள் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த வெளிச்சம் தான் அருவ பிரம்மன் அப்படிங்கிறது. ஒளி இப்ப சூரியனோட வெயில் வந்து நம்ம எங்க பார்த்தாலும் வெளிச்சம் பரவி இருக்கு இல்லையா? நம்ம சூரியனை பார்க்காட்டியுமே தரைய பார்த்தாலோ சைட்ல பார்த்தாலோ சூரிய வெளிச்சத்தை நம்மளால உணர முடியும். அதுதான் அந்த அருவ பிரம்மன்கிறது. அடுத்து பரமாத்மாங்கிறது 2வது நிலை. அதுதான் அந்த சூரியனுடைய ஒளி கதிர்கள். அந்த சூரிய வட்டம் இருக்கு இல்லையா? சூரிய ஒளி கதிர்ங்கிறது பரமாத்மா. அதாவது எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். அந்த 2வது நிலை. 3வது நிலைதான் ஆஹ் 3வது நிலை அருவபிரமன், பரமாத்மா, பகவான். அந்த 3வது நிலை பகவான் தான் அந்த டிஸ்க், சூரிய வட்டம். இந்த 3 நிலைகள்ல பக்தர்கள் வந்து பகவானை புரிஞ்சுக்குவாங்க. அதுல ஒவ்வொரு பக்தரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு எல்லைக்குள்ளதான் புரிஞ்சுக்க முடியும். அதை பற்றிய புரிதலுக்காக இந்த வரைபடம் கொடுத்திருக்காங்க. அடுத்து சூரிய கதிர் ஒளியை மட்டும் கற்க முயல்பவன், ஆரம்ப நிலை மாணவன். அந்த ஒளி வெளிச்சத்தை மட்டும் புரிஞ்சுக்க, கற்க, படிக்க முயல்பவங்க தான் இந்த ஆரம்ப நிலை மாணவர்கள். பிரம்மன் நிலை மட்டும் அறிய முயல்பவனோடு ஒப்பிடலாம். அடுத்து 2வது, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி யாராவது வாசிக்கணும்னாலும் வாசிக்கலாம். நானே வாசிச்சுட்டு இருக்கேன். சாரி. நீங்க யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்திட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி வந்து வாசிச்சீங்கன்னா வகுப்பு இன்னும் நல்லா இருக்கும். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூரிய கதிர் ஒளியை மட்டும் கற்க முயல்பவன் ஆரம்ப நிலை மாணவன். பிரம்மன் நிலை மட்டுமே அறிய முயல்பவனோடு ஒப்பிடலாம். சூரியகோள் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலை மாணவன். பரமாத்மா பற்றி அறிய முயல்பவனோடு ஒப்பிடலாம். சூரிய கிரகணத்தின் உள்ளே செல்பவன் உயர்நிலை மாணவன். பகவானை அறிய முயல்பவனோடு ஒப்பிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அதுதான் இந்த ஒளியை பத்தி மட்டும் தெரிஞ்சவங்க ஆரம்ப நிலை மாணவன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 2வது இருக்கிற மாணவன் என இடைநிலை மாணவன். அவர் வந்து அந்த ஒளி கதிர்களை பற்றியும் அறிஞ்சிடுறாரு. அதுதான் இப்ப நம்மளுக்கு கேள்விகள் வந்து நிறைய வரும். கிருஷ்ண உணர்வுல என்ன இருக்கு, என்ன இருக்கு, நம்ம என்ன படிச்சா முழுமையா பகவானை உணர முடியும். அதுக்குதான் உங்களை L1ல இருந்து L2க்கு வாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் L2ல கொஞ்சம் விரிவா பார்ப்போம். L3ல அதை விட விரிவா பார்ப்போம். அதுக்கு மேல மேல போகும்போதுதான் நம்ம வந்து அந்த சூரிய கதிரை தாண்டி, வெளிச்சத்தை தாண்டி, கதிரை தாண்டி அந்த சூரிய வட்டம் டிஸ்க்கு போய் அது உள்ள இருக்கிறது பகவானுடைய திவ்யமான ஒரு தரிசனத்தையும் நம்ம மனக்கண்ணாலே உணர முடியும். அடுத்து 3வது இருக்கிற நிலை மாணவர் வந்து எப்படின்னா, பகவானை அறிய முயல்பவரோடு ஒப்பிடலாம். இவங்கதான் பகவானை பூரணமா அறிய முடியும். அந்த 3வது நிலையில இருக்கிறவங்க முழுமையா அறியலாம். அதுக்கு நிறைய பயிற்சி பண்ணணும். பகவானுடைய கருணையும் வேணும் அதுக்கு. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி டிவோட்டிஸோட பக்தர்களோட சத்சங்கத்திலையும் இருக்கணும். நம்ம நான் டிவோட்டிஸ் கூட அதிக நேரம் செலவு பண்ணணும்னா இந்த கிருஷ்ண உணர்வு வந்து நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் உணர முடியாது. அதுக்காக நம்ம வெளி உலகத்துல யாருக்கிட்டையும் பேசாம பழகாம நம்ம வேலை தொழில் பண்ணாம இருக்க முடியாது. அதையும் செய்யணும். ஆனா நம்ம கிருஷ்ண பக்தர்களோட அதிக நேரம் அவங்களோட தொடர்புல போன்லயோ கிருஷ்ண கதா பத்திய வகுப்புகள்ல
சாண்டிங் கிளாஸஸ், இப்படி நம்மளுக்கு எவ்வளவு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அதை வீணடிக்காம எவ்வளவு நேரம் கிடைச்சிருக்குதோ அது எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ண உணர்வுல செலவழிச்சோம்னா கண்டிப்பா பகவான சீக்கிரமா உணரலாம். எல்லாராலையும் உணர முடியும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். அதை அனுபவிக்கும் போது நீங்க போய் அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க. இது ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. அதுக்கப்புறமா இப்ப நான் அனுபவிக்கிறேன். அது நீங்களும் அனுபவிங்கன்னு சொல்லிட்டு வழி தவறி போன நம்ம தந்தையோட குழந்தைகளுக்கு நீங்களும் ஒரு பெரிய வழிகாட்டியா இருப்பீங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, மாதாஜி, படிங்க மாதாஜி. சூரிய கிரகணத்தின் உள்ளே சென்றவனுக்கு முழுமையான அறிவு அதாவது சூரியனுடைய கதிர் பற்றியும் சூரியனுடைய மேற்பரப்பை பற்றியும் அறிவு இருக்கும். சூரியன் உள்ளே இருப்பவை பற்றி அறிவும் இருக்கும். இது முழுமையான அறிவு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மட்டனா மாதாஜி இல்ல ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க யார் ரிப்பீட்டடா படிக்கிறாங்களா இல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல டிவோட்டிஸ் யாராவது படிக்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியும்னா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசலாம். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து ராஜேஸ்வரி மாதாஜிக்கு ஈஸியா இருக்கும் உங்களை கூப்பிடுறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. சூரிய கிரகத்தின் உள்ளே சென்றவனுக்கு முழுமையான அறிவு, அதாவது அதுதான் அந்த நடுவுல இருக்க சூரிய கிரகத்தின் வட்டத்துக்குள்ள சென்றவருக்கு முழுமையான அறிவு இருக்கும். எதை பத்தி இருக்கும்? சூரியனுடைய கதிரை பத்தி இருக்கும், சூரியனுடைய மேற்பரப்பை பற்றிய அறிவு இருக்கும், சூரியன் உள்ளே இருப்பதை பற்றிய அனைத்துமே. இந்த 3 நிலைகள், 2 நிலைகளை கடந்து 3ஆம் நிலைக்கு போறவங்களுக்கு பூரணமான அறிவு, கிருஷ்ண உணர்வை பற்றிய பூரணமான அறிவு இருக்கும்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. பகவானை உணர்வு. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க மாதாஜி, பிரபுஜி. அடுத்து யார் படிக்கிறீங்க? கரீம்ராஜா பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி. படிக்கட்டுமா? படிங்க படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானை உணர்வது பிரம்மன் மற்றும் பரமாத்மா பற்றிய அறிவையும் உள்ளடக்கியதாகும். பிரம்மன் சத் நித்தியத்துவம், பரமாத்மா சத் நித்தியத்துவம், சித் ஞானமயம், சத் நித்தியத்துவம் பிளஸ் சித் அறிவுமயமான பிளஸ் ஆனந்த விக்கிரக ஆனந்தமயமான ரூபம். பகவானை சத்தியானது பூரணமானது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பகவானை உணர்வது வந்து பிரம்மன் பரமாத்மா பற்றிய அறிவையும் உள்ளடக்கியது. அந்த 3 நிலைகளையும் உள்ளடக்கியதுதான் முழுமையாக பகவானை நம்ம அறிகிறது. பிரம்மன் அப்படின்னா சத், நித்தியமானவர், நித்தியத்துவம், நித்தியத்துவத்தை பத்தி சொல்றது பிரம்மன். பரமாத்மாங்கிறது சத் பிளஸ் சித், நித்தியத்துவம் பிளஸ் ஞானம், அறிவுமயமானவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பகவானா தான் சச்சித் ஆனந்த விக்கிரகம். வந்து நித்தியமானது மட்டும் நம்ம பார்ப்போம். அடுத்து நித்தியத்துவம், அறிவும் சேர்த்து உணர முடியும். அடுத்து ஆனந்த விக்கிரகம். அந்த ஆனந்தத்தை உணர்வீர், ஆனந்தமாக இருப்பீர்னு போட்டிருப்பாங்க. ஆரம்ப கட்டத்துல நம்ம கோயில் போகும்போது அது எப்படிப்பா சொன்ன உடனே நம்மளுக்கு ஆனந்தம் கிடைக்குமா அப்படின்னு மனசுல தோணும். ஆனா அங்க இருக்க டிவோட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கருணையோட இருப்பாங்க, அவ்வளோ ஆனந்தமாவும் இருப்பாங்க. அங்க நம்ம போனாலே ஒரு ஆன்மீக உலகத்துக்குள்ள நம்ம கோலோகலம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உணர்தல் வந்து ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் கூட இருக்கும்போது நம்ம உணரலாம். அப்போ பகவானையும் நல்லா உணரலாம். நித்தியமானவர், அறிவுமயமானவர், ஆனந்தமயமான ரூபமானவர். பகவானை சச்சித் ஆனந்த ரூபமுடையவராக வழிபடுவது முழுமையானது, பூரணமானது. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மியூட்ல இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 1 செகண்ட் மாதாஜி. சாரி, இன்டர்நெட் என்னாச்சு? பண்ணிட்டீங்களா? வந்துருமா? மியூட் தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, சாரி டிவோட்டீஸ், 1 செகண்ட். இன்டர்நெட் இந்த ப்ராப்ளம் இருக்கு, வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா. தேங்க்யூ. How to change next slides? Yes, next slide. Okay. வாழ்க்கைக்கான பாடம். வாழ்க்கைக்கான பாடம் ப்ளீஸ் யாராவது படிங்க மாதாஜி. பிரபுஜி. கரேன்ராஜா பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் ஜி. வாழ்க்கைக்கான பாடம். முழு முதற் கடவுளான ஸ்ரீகிருஷ்ணரை சச்சித் ஆனந்த விக்கிரகமான ரூபமுடையவராக அறிந்து கொள்ள முயற்சி செய்து வழிபடுவது முழுமையானது, பூர்ணமானது, அனைத்தையும் உள்ளடக்கியது. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது நம்மளுக்கு வாழ்க்கைக்கான லெசன் என்ன பாடம் அறிஞ்சுக்கணும்னா, முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை சச்சித் ஆனந்த விக்கிரமாக ரூபம் உடையவர். சிலர் ரூபம் இல்லாதவர் அப்படின்னு ஒளி வடிவத்துல வழிபடுறாங்க. அதுக்குதான் சொல்றாங்க ரூபம் உடையவராக விக்கிரகமாக அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணருக்கென்ற ரூபம் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அவர் கையில் புல்லாங்குழல் ஏந்தி மஞ்சள் கலர் பீதாம்பர பட்டாடை அணிந்து இருப்பாரு. தலையில் மயிலிறகு இருக்கும். அவருடைய உருவத்துக்கான ஒரு வர்ணனை இருக்கு. இப்படிதான் பகவான் இருப்பாரு அப்படிங்கிற ரூபத்தை நம்ம மனசுல நிலைநிறுத்தணும். உருவம் கிடையாத ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லவே கூடாது. அப்படி கிடையாது, வேதத்துல அப்படி கிடையாது. முழுமுதற் கடவுளுக்கு ரூபம் உண்டு. அதனால அவர் வழிபடுவது முழுமையானதும் பூரணமானதும் அனைத்தையும் உள்ளடக்கியது. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா பிரபுஜி, மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூரண உண்மையை நம் விருப்பப்படி ஆராய்ச்சி செய்து ஏன் உணர முடியாது? வேத ஞானம் குறைபாடுகள் அற்றது. நம்மை போன்ற ஜீவன்களோ கட்டு உண்டவர்கள். வேத ஞானம் ஆன்மீக மூலத்தில் இருந்து பெறப்படுவது. நம்மை போன்ற ஜீவன்களோ பக்குவமற்றவர்கள். வேத ஞானம் பக்குவமானது. நம்மை போன்ற ஜீவன்களோ 4 வித குறைபாடுகள் உடையவர்கள். வேத ஞானம் பகவானிடமிருந்து பெறப்படுவது. பகவானுடைய சொற்கள் அபௌருஷேய என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எப்போதுமே தவறாதது. 4 வித குறைபாடுகள் உடையவர்கள் நிச்சயமாக தவறு செய்யக்கூடியவர்கள். பெரும்பாலும் அறியாமையில் இருக்கிறோம். மற்றவர்களை ஏமாற்றும் குணமுடையவனாக இருக்கிறோம். பக்குவமற்ற புலன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேத ஞானத்துல என்ன சொல்றாங்க? பூரண உண்மையை நம் விருப்பப்படி ஆராய்ச்சி செய்து ஏன் உணர முடியாது அப்படின்னு வேத ஞானத்துல என்ன சொல்றாங்க? நம்மை போன்ற ஜீவன்கள் எப்படி புரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. குறைபாடுகள் அற்றது. வேத ஞானம் ஒரு குறையுமே அதுல இருக்காது. ஏன்னா
அது முழு முதற் சாட்சாத் பகவானுடைய அம்சம் வேத ஞானம். அதனால குறைபாடுகளே அற்றது. அடுத்து நம்ம போன்ற ஜீவன்கள், சாதாரண ஜீவாத்மாக்கள் வந்து கட்டுண்டவர்கள். இந்த முக்குணங்கள்ல கட்டுப்படுவோம். அது அதனால கட்டுண்டவர்கள் தான். ஆன்மீக மூலத்துல இருந்து பெறப்படுவது வந்து சுத்தமானது, புனிதமானது. அடுத்து இந்த சைடு நம்ம ஜீவாத்மா அனுபவிக்கிறது எப்படின்னா, உணர்வது எப்படின்னா, பக்குவமற்றவர்களா இருப்போம் நம்ம. அடுத்து பகவான் சைடு வேற ஞானம் எப்படி இருக்கும்? பக்குவமானது. ஏன்னா பகவானிடமிருந்து பெறப்படுவது பகவானுடைய சொற்கள் அபௌருஷேய என்று அழைக்கப்படுகிறது. எப்போதுமே தவறாதது, துல்லியமாக இருக்கும். அதனால அது துல்லியமானது, பகவானுடையது, பக்குவமானதுதான். நம்மளுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்கும்னா அதை வகைப்படுத்தினாதானே நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும். குறைபாடுகள் இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டா நம்மளால அந்த குறைபாடுகளை களைய முடியாது. என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அதை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சியும் பண்ணலாம். அப்படியே நம்ம புலன்களால அதை குறைக்க முடியாது. முக்குணங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, மாயாவுடைய சக்தி வந்து அதிகமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? பகவானுடைய மகா மந்திரத்துக்கிட்ட சரணடையணும். அதுக்கு என்ன குறைபாடு உடையவர்கள் நம்ம ஜீவாத்மாக்கள்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம தவறு செய்யக்கூடியவர்கள் தான். நான் வந்து பூரணமா இருக்கேன், ஒரு தவறு கூட நான் செய்யல. தெரியாம கூட, தெரிஞ்சு செய்யாம இருக்கலாம். ஆனா தெரியாம நம்ம தவறு செய்யறது இயற்கை தான். அது மாதிரி இருப்போம். பெரும்பாலும் அறியாமையில தான் இருப்போம். அறியாமைனா எது நல்லது, எது கெட்டதுங்கிறது அந்தந்த வயசுக்கு அது புரியாது, முடிவெடுக்க தெரியாது. இப்ப இருக்கிற பக்குவத்துல நம்ம நினைப்போம், அந்த அந்த வயசுல நம்ம இந்த சில அறியாமையில இருந்தோமே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்பதான் கிருஷ்ண மார்க்கத்துக்கு வந்திருக்கோமே, 7 வருஷம் முன்னாடியே நம்ம வந்திருந்தோம்னா எப்படி இருந்திருப்போம்? எவ்வளவு அறியாமையில இருந்திருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போது கூட நான் ஏன் இந்த வார்த்தையை உபயோகிச்சேன்? அது அறியாமையில நான் பேசியிருக்கேன். இல்ல அவங்க அந்த அறியாமையில சிலர் பேசும்போது நான் ஏன் சிலருக்கு அர்ஜுனன் மாதிரி இதை எதிர்த்து கேட்கறதுக்கு தைரியம் இல்லாம அதை விட்டுட்டேன். சரி போகட்டும் போகட்டும் ஏன் விட்டேன். இந்த மாதிரி நம்மளுக்கு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் அந்த அறியாமைங்கிறது. மற்றவர்களை ஏமாற்றும் குணம். ஏமாற்றும் குணம்னா நிறைய பேர் பெரிய பெரிய லெவல்ல ஏமாத்துறாங்க. அதே சின்ன ஏமாற்றம்னா கூட ஸ்டூடெண்ட்ஸ் கூட லீவ் போடுறதுக்கு ஒரு சின்ன தவறு கூட டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. எங்க பாட்டி தவறிட்டாங்க, அது மாதிரி ஏமாற்றும் குணம். அது இயற்கையாகவே ஜீவாத்மாக்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. சின்ன சின்ன பொய் ஏமாற்றுங்கிறது நம்மளுக்கு இயற்கையாகவே அங்கங்க வந்துருது. அது மாதிரி பக்குவமற்ற புலன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். நம்ம புலன்கள்ல நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்க புலன்கள் வந்து பக்குவமானவே எதையுமே சொல்ல முடியாது. ஒரு புலன் கூட பக்குவமானதுன்னு சொல்ல முடியாது. எது பகவான் கிட்ட சரணடைகிற வரைக்கும் சுத்தமா பக்குவமற்றதா தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டு புலன்கள் கட்டுக்குள் கொண்டு வந்துருவாங்க பகவான் கருணையால. அடுத்து 3 விதமாக அறிவை பெறலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 ஹரே விதமாக கிருஷ்ணா. அறிவை பெறலாம். மாலினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. 3 விதமாக அறிவை பெறலாம். படிங்க மாதாஜி. பிரத்யக்ஷ பிரமாணம், கண்களால் காணக்கூடியது, புலன்களால் அறியக்கூடியது. அனுமான பிரமாணம், அனுமானம் உத்தேசமாக கூறுவது. சப்த பிரமாணம், அதிகாரிகளிடமிருந்து கேட்டு அறிவது. குரு, சாது, சாஸ்திரம் அவர்களிடமிருந்து கேட்டு பெறுவது, அறிவது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரத்யக்ஷ பிரமாணம் அதுலயும் உங்களுக்கு தெளிவா போட்டிருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் என்னது கண்களால் காணக்கூடியது, அல்லனா எந்த புலன்களால் வேணா கண்கள் மட்டும் இல்ல, கண்கள் மாதிரி அனைத்து புலன்கள் ஒவ்வொன்றாலையும் அறியக்கூடியது. அடுத்து 2வது அனுமான பிரமாணம் வந்து உத்தேசமாக சொல்வது. அது கண்களால் காண்றது, காதால கேட்கிற தகவல் அந்த மாதிரி அது பிரத்யக்ஷ அது அறிவு. அடுத்து அனுமான பிரமாணம்ங்கிறது யூகிக்கிறது, உத்தேசமா சொல்றது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு மலை மேல புகை வருதுன்னு வைங்களேன். புகை வருதுன்னா அங்க நெருப்பு இல்லாம புகை வராது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நெருப்பு இருக்கிற இடத்துலதான் புகை வரும். அப்ப அந்த இடத்துல நெருப்பு இருக்க போய் தான் காட்டுக்கு ஏதோ அங்க பிடிச்சிருக்கு, அதனாலதான் இவ்வளவு புகை வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு உதாரணம். அனுமானம் தான், அவ்வளவு தூரத்துல இருக்கும், ஆனாலும் நம்மளால அதை அனுமானிக்க முடியும். அடுத்து சப்த பிரமாணம், அதிகாரிகளிடமிருந்து கேட்டு அறிவது. அது குரு அல்லது சாது, சாஸ்திரம்.
3 வழிகள்ல கேட்கிறது. குருனா நம்மளுடைய ஆச்சாரியர்கள், சீட பரம்பரையில வந்த ஆச்சாரியர்கள். அது வந்து ஒரு குரு வந்து சீடரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அந்த காலத்துல ஆஹ் ரொம்ப கடுமையான சோதனைகள் எல்லாம் வெற்றி பெற்று வந்தாதான் நிறைய சீடர்கள் இருப்பாங்க ஒரு குரு கிட்ட. ஆனா அந்த வரப்பிரசாதம்ங்கிறது, சீடராக கூடிய வரப்பிரசாதம்ங்கிறது ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவருக்கு அத்தனை தகுதியும் இருக்கான்னு பார்ப்பாங்க. எதுக்காக இத்தனை சோதனைகள் அப்படின்னா, இப்ப அவன் நம்மள மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டு டெக்னாலஜி அப்ப கிடையாது இல்லைங்களா? அதனால அப்ப இருக்கிற வேத அறிவை வந்து அப்படியே கலப்படமே இல்லாம இந்த சீடன் அடுத்த பரம்பரைக்கு எடுத்து செல்வாங்களா அப்படிங்கிறதுக்கான தேர்வெல்லாம் வச்சுதான் அந்த குரு வந்து சீடரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எல்லாத்தையும் தன்னிடம் உள்ள அறிவு அனைத்தையும் அங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்த குரு கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இப்ப குரு பரம்பரை வாயிலாக. அடுத்து சாதுனா பக்தர்கள். பக்தர்கள் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து நிறைய பக்தர்கள் நிறைய விதத்துல புரிஞ்சுட்டு வருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை போராட்டத்துல இருந்து ஒவ்வொரு விதத்துல புரிய வைப்பார் பகவான் வந்து. அவங்க கர்ம பலன், முன் ஜென்மத்துல நம்மளுடைய பிறவி பலன் எல்லாத்தையும் ஒரு கணக்கு வச்சு துல்லியமான கணக்குல அவங்களுக்கு ஒரு சமயத்துல அந்த உணர்வு வந்து பகவான்கிட்ட சரணடைய வைப்பாங்க. அவங்க மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சாஸ்திரம். சாஸ்திரம் ஸ்கிரிப்சர்ஸ், அந்த வேதங்கள்ல இருந்து அறிகிறது ஒண்ணு. இது மாதிரி இருக்கிறது சப்த பிரமாணம். ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான சங்கர சுப்பிரமணியன் ஹரே பிரபு, சங்கர சுப்பிரமணியன் பிரபு படிக்கிறீங்களா? சங்கரேசன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மேடம். மாதாஜி, நான் சங்கர் சுப்ரமணியம் பேசுறேன் மாதாஜி. வாழ்க்கைக்கான பாடம். வாழ்க்கைக்கான பாடம். குரு பரம்பரையின் மூலம் கீழிறங்கி வரும் பக்குவமான அறிவை நாம் பெற வேண்டும். அப்பரம்பரை பரம ஆன்மீக குருவான பகவானிடம் தொடங்கி மற்ற ஆன்மீக குருக்களின் வழியாக வரும் சீட தொடராக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, குரு பரம்பரைங்கிறது முத நம்ம கிருஷ்ணர் கிட்ட இருந்தது. கிருஷ்ணர் வந்து இங்க அவருடைய மனித கடவுள் அவதாரமா பிறந்து இங்கிருந்து முடிச்சுட்டு போகும்போது அத வந்து அவருடைய அனுபவம், வேதங்கள், வேத அறிவு அனைத்தையுமே பிரம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க. பிரம்மா கிட்ட இருந்து அடுத்து வியாசர் உங்களுக்கு வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆச்சாரியாரா கடந்து இப்ப வந்து ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவங்க கிட்ட வந்து அப்புறமா இப்ப நம்மளுக்கு முறையா எல்லா இஸ்கான் கோவில்கள் வழியாக நம்மளுக்கு இந்த பகவத்கீதையும் பாகவதம் மற்ற வேத அறிவு எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் புலை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில்ல வந்து இலவசமா எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இலவசமா எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கோயில்கள் அப்படி இல்லைன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியல அதை பத்தி. ஆனா இங்க இலவசமா கிடைக்குது. இந்த கிருஷ்ண அமிர்தத்தை பருகிறதுக்கு எந்தெந்த ஜீவாத்மாக்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோ, பகவானுடைய கருணை இருக்கோ அவங்களுக்குதான் இது போய் சேரும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து பகவானிடமிருந்து தொடங்கி மற்ற ஆன்மீக குருக்களின் வழியாக வரும் சீடத்தொடராக இருக்க வேண்டும். இதுதான் ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பானுப்பிரியா மாதாஜி படிக்கிறீங்களா? சுந்தரேசன் பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைதலும் அவனின் இறுதி முடிவும். அர்ஜுனன் முதலில் போரிட வேண்டாமோ என்ற குழப்பத்தில் இருந்தான். ஆனால் பரம ஆன்மீக குரு பகவான் கிருஷ்ணனிடம் சரணடைந்தான். ஸ்லோகம் 2.6 and 7. பிறகு பகவத்கீதை கேட்ட பின் பகவான் வற்புறுத்தவில்லை, சிந்தித்து செயல்படுமாறு கூறினார். அதற்கு அர்ஜுனன் ஸ்லோகம் 18.73 கரிஷ்யே வச்சனம் தவ
என்று கூறி பகவானின் ஆணைக்கிணங்க போர் புரிய முடிவு செய்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அர்ஜுனன் முதலில் சொல்றாரு, நம்மளுக்கு தெரியும் இந்த 18 அத்தியாயங்கள் நீங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதுல உங்களுக்கு ஓரளவுக்கு அர்ஜுனனுடைய கேள்விகள் என்னன்னு தெரியும், பகவானுடைய வழிகாட்டுதல் என்னன்னு தெரியும். அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னும் இதுக்கு மேல ஒரு படி நம்ம ஏறி அந்த கிருஷ்ண உணர்வை, கிருஷ்ண அமுதத்தை பார்க்கணும், ரசிக்கணும், ருசிக்கணும் தான் இத்தனை பேர் ஆர்வமா வந்திருக்கீங்க. அதுல என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் முதல்ல போரிடணுமா வேணாமா அப்படின்னு குழப்பத்துல இருக்காரு. அடுத்து பகவான் கிட்ட என்ன பண்ற, சரணடைறார். அது ஸ்லோகாஸ் என்னன்னு போட்டிருக்காங்க. அடுத்து பகவத்கீதை கேட்ட பின் பகவான் அப்பையும் வற்புறுத்தல. ஏன்னா பகவான் ஜீவாத்மாக்கன்னு ஒரு சுதந்திரம் கொடுக்குறாங்க, சிறிய சுதந்திரமும் இருக்கு. இப்ப நம்மள முழுமையா பகவான் கட்டுப்படுத்தினார்னா எங்கேயுமே தவறு நடக்காது. நம்மளுடைய புலன்கள் அனைத்துமே ஆன்மீகமானதா இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம இங்க பிறந்திருக்கிறதே நம்மளுடைய ஆஹ் செயல்களின் விளைவாதான் பிறந்திருக்கோம் இல்லையா? அதனால நம்ம ஆசைப்பட்டுதான் இங்க பிறந்திருக்கோம்னு சொல்றாங்க. அதனால அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான சுதந்திரமும் பகவானாலதான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்குதான் நம்ம சொல்றது, நம்ம ஆசையே பட வேணாம், நீ சரணடைஞ்சிட்டேன்னா உனக்கு எந்த பாதையை எடுக்கணும் ஆசைப்பட்டு முடிவெடுக்காம கிருஷ்ணரை மையமா வச்சு நீங்க முடிவெடுக்க தெரியும் அப்படின்றது எதுக்காகனா பகவான்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குதான் நம்ம இந்த நம்மளுடைய ஆசையை சாங்ஷன் பண்றாரு. சரி, நீங்க போய் வற்புறுத்தவே மாட்டார் பகவான். எதுவுமே வற்புறுத்த மாட்டார். உனக்கும் சிறிது சுதந்திரம் இருக்கு, நீ சிந்தித்து செயல்படு, உனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தையும் நீ பயன்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சரியா பயன்படுத்துறோமா, இந்த தடவையாவது சரியா பயன்படுத்தி நம்ம தந்தை நாட்டுக்கு போய் சேர்றோமா அப்படிங்கிறதுதான் நம்ம பகவத்கீதையில அறிஞ்சுக்க வேணும் கண்டிப்பா. அதுக்கு அர்ஜுனன் என்ன சொல்றாரு, அத்தனை அத்தியாயம்ல பகவான் வழிகாட்டிக்கிட்டே வராங்க. 18.73 என்ன சொல்றாரு, பகவானின் ஆணைக்கிணங்க போர் புரிய முடிவு செய்கிறார் அர்ஜுனர். ஹரே கிருஷ்ணா. சரிங்க பிரபு, படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நாமும் அர்ஜுனனை பின்பற்றி பகவானின் ஆணைப்படி நடக்க முயல வேண்டும். அதாவது பகவத்கீதை வாழ்ந்து மனித வாழ்வின் இலட்சியமான சனாதன நித்தியமான உலகத்தை அடைய வேண்டும். நாமும் என்ன பண்ணணும், அர்ஜுனன் ஆணைப்படி நடக்க முயல வேண்டும். நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை கரெக்டா பயன்படுத்தணும். பகவானிடம் சரணடைந்து எது தர்மம், எது கர்மா, எது விகர்மா, எது அகர்மா எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன்படி நம்ம வெறும் படிச்சு சர்டிபிகேட் வாங்கிட்டோம், நம்ம L1 சர்டிபிகேட் வாங்குறோம், L2, L3 இதுக்கு மேல சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டே போறோம் அப்படின்னு மட்டும் இருந்துடக்கூடாது. எங்க மாதாஜி சொல்லுவாங்க வகுப்பெடுக்கும்போது, ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. நீங்க படிச்சுட்டு சர்டிபிகேட்டை மட்டும் வீட்டுல போய் வச்சீங்கன்னா எதுக்குமே பயன்படாது. அது கறிக்கு உபயோகப்படணும் அப்படின்னா அப்ப நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். கடைபிடிச்சோம்னாதான் இந்த பகவான் கொடுத்த கீதையின் அர்த்தப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பதான் நம்ம பகவானை உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அதே மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பகவத்கீதை படி வாழ்ந்து மனித வாழ்வின் லட்சியமான சனாதன நித்தியமான எட்டர்னல் உலகத்தை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். நெக்ஸ்ட் ப்ளீஸ் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. நளினி மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி, எஸ் மாதாஜி, படிக்கிறேன். பகவத்கீதையும் சனாதன தர்மமும். பகவான் சனாதனமானவர், ஜீவன்கள் சனாதனமானவர்கள். அவர்களுக்கிடையேயான உறவு சனாதனமானது. பகவத்கீதையின் முக்கிய நோக்கம் ஜீவனின் நித்திய கடமையான சனாதன தர்மத்தை புதுப்பிப்பதாகும். ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியார் சனாதனம் என்ற வார்த்தையை
ஆதி அந்தம் இல்லாதது என்று விளக்கியுள்ளார். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் நித்தியமானவர், சனாதனமானவர்னா ஜீவன்களும் அப்படிதான், அழிவில்லாதவங்க தான். ஏன்னா பகவானுடைய துளி அம்சம் தான் நம்ம ஜீவாத்மாவும். அதனால நம்மளும் அழிவே கிடையாது. உடலுக்கு மட்டும்தான் அழிவு இருக்கு, ஆத்மாவுக்கு அழிவு இல்லாம இருக்கு. அடுத்து உறவு, பகவானுக்கும் ஜீவாத்மாக்கும் உள்ள உறவும் நித்தியமானது. யாருமே அவருடைய தொடர்பிலிருந்து நம்ம தொடர்பில்லைக்கு அப்பால் போகவே முடியாது. உறவு நித்தியமானது. பகவத்கீதையின் முக்கிய நோக்கம் ஜீவனின் நித்திய கடமையான சனாதன தர்மத்தை புதுப்பிப்பதாகும். ஸ்ரீபாத ராமானுச்சாரியார் என்ன சொல்லியிருக்காங்க, ஆதியும் அற்ற அந்தமும் இல்லாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பகவான. ஏன்னா பகவானுக்கு முடிவும் கிடையாது, தோற்றம் அவருதான். அவருக்கு ஆதியும் சொல்ல முடியாது, அவரே தோற்றம். ஹரே கிருஷ்ணா. இதுல வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, தொடக்க முடிவும் அற்றதான எல்லைகளால் வரையறுக்கப்பட முடியாத ஒன்றை ஒரு குறிப்பிட்ட மத பிரிவை சேர்ந்ததாக, இது ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையோ பகவான் கிருஷ்ணரோ ஒரு மதத்திற்கு மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடாது, கருதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உலகத்தினுடைய முழு முதற் கடவுள், உலக மக்கள் அனைவருக்குமானவர் கடவுள். இது எல்லா உயிர்வாழியிடமிருந்து பிரிக்க முடியாதது, இன்றியமையாத அங்கம். நெக்ஸ்ட் ப்ளீஸ், யாராவது வாசிக்கிறீங்களா? மீனாட்சி பிரபு, ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா பிரபு? மாதாஜி. நித்திய குணம், நித்திய தர்மம். நெருப்பிலிருந்து வெப்பமும் ஒளியும் பிரிக்க முடியாதது போல் உயிர்வாழிகளிடமிருந்து சேவையை பிரிக்க முடியாது. அது நித்திய தர்மம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. இப்போ போன தடவை நம்ம ஒரு ஸ்லைட் பார்த்திருந்தோம். இனிப்பு சுவையிலிருந்து சர்க்கரையிலிருந்து இனிப்பு சுவையை பிரிக்க முடியாது, மிளகாயிலிருந்து காரத்தை பிரிக்க முடியாது. அது மாதிரி இப்ப நெருப்பிலிருந்து வெப்பத்தை ஒளியும் பிரிக்கவே முடியாது. இதெல்லாம் அதோடைய தன்மை, குணங்கள். அது போல உயிர்வாழிடமிருந்து சேவையை பிரிக்கவே முடியாது. அதுதான் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு மனிதர் ஒரு குழந்தையை பெற்ற பிறகு அந்த குழந்தைக்கு சேவை பண்றாங்க, அது இயற்கையாவே பண்றோம். அதே மாதிரி மிருகங்களுக்கு யாரு சொல்லி கொடுத்தா? விலங்குகளும் அதே மாதிரி ஒரு குட்டி பிறந்த உடனே அந்த குட்டிக்கு சேவை பண்ணுது. அது மாதிரி எல்லா உயிர்வாழிகளுக்கும் அந்த சேவைங்கிற குணம், மனப்பான்மை இருதயத்துல நம்ம பகவான் கிட்ட இருந்தே நம்மளுக்கு விதைக்கப்பட்டு இருக்கு. அது இயற்கையானது, அது நித்திய தர்மம் கூட. அதுதான் தர்மம். அதனாலதான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இவன் மனிதன் குழந்தை பிறந்த உடனே இது யாரோ நான் யாரோன்னு போனோம்னா அது உலகம் இயங்க முடியுமா? அந்த குழந்தை யாரு பராமரிப்பாங்க, யாரு நல்வழிப்படுத்துவாங்க? அது மாதிரி அந்த மிருகமும் ஒரு வயசுக்கு, ஒரு பறவையோ ஒரு புழுவோ ஒரு வயது வரைக்கும் தாயினுடைய பராமரிப்பு, தந்தையோட பராமரிப்புல இருந்து அது கொஞ்சம் வேட்டையாடுறதுக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது தனியா போகுது. இது மாதிரி எல்லாமே நித்திய தர்மம், நித்திய குணம். இதுதான். ஆனா நம்ம சேவை பண்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை பண்றோம். சமுதாயம் நல்லா இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்கு, அது பண்றோம். அண்டை நாடுகளுக்கு அது மாதிரி சேவை பண்றோம். அவங்க கிட்ட இருந்து ஒரு சேவை நம்ம வாங்குறோம், நம்ம செய்யறோம் அது மாதிரி. ஆனா நம்ம யாருக்கு சேவை செய்யணும்? முழு முதற் கடவுள் பகவானுக்கு தான் முதற் சேவை. யாருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க பகவத்கீதையில. பகவானுக்கு தான் முதல் சேவை இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம யாருக்கு செய்யணுமோ அடுத்து செஞ்சுக்கலாம். பகவானுக்கும் உயிர்வாழிக்கும் ப்ளீஸ் யாராவது படிக்க. சுதர்ஷன் பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல நான் படிச்சுட்டேன் மத்தாஜி. பகவானுக்கும் உயிர்வாழிக்கும் படிங்க பிரபுஜி. உயிர்வாழிக்கும் உள்ள உறவு. நாம் பரமபுருஷ பகவானிடம் சேவையின் மூலம் உறவு கொண்டுள்ளோம். முழுமுதற் கடவுள் பரம அனுபவிப்பாளர் ஆவார். உயிர்வாழிகளாகிய நாம் அவரது சேவகர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. பகவானுக்கும் உயிர்வாழிக்கும் என்ன உறவுன்னு நிறைய அங்கிருந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம்.
அடுத்து நம்ம பரமகிருஷ்ண பகவானிடம் சேவையின் மூலம் உறவு கொண்டுள்ளோம். அவருக்கு சேவை பண்ணணும். அடுத்து அவர்தான் பரம அனுபவிப்பாளர். நம்ம அனுபவிக்கிற இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் எல்லாத்தையுமே பகவான் தான் அனுபவிப்பாளர். நாம அனுபவிப்பாளர்னு நினைக்க கூடாது. உயிர் வாளிகளான நாம் அவரது சேவகர்கள். நம்மளுக்கு முதல் சேவை பகவான் நம்மளை படைத்தவர், பரமாத்மா, பரம்பொருள் அப்படிங்கறத உணர்ந்துட்டோம்னா அவருக்கு சேவை பண்ணிட்டு மீத இருக்க டைம்ல தான் நம்ம மற்றவர்களுக்கு சேவை பண்ணுவோம், நம்மளுடைய கடமையும் செய்வோம். அதுதான் நல்லது. அதுதான் பகவத்கீதையில குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்து கிருஷ்ணா என்றால் உன்னதமான ஆனந்தம். கிருஷ்ணா அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் உன்னதமான ஆனந்தம் என்று பொருள். அவர் எல்லா ஆனந்தத்திற்கும் இருப்பிடமாக விளங்குகிறார். ஆனந்தம் மட்டும்தான், ஆனந்த ரூபம்தான் கிருஷ்ணர். நம்மளுக்கு எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலுமே அது என்ன ஆகும்னா பகவானை உணர உணர அந்த துன்பம் தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அது மாதிரி நம்மள கிருஷ்ண உணர்வு அந்த துன்பத்தோட ஒட்டாமலே நம்மள ஓரளவுக்கு இந்த பூமியில வாழ வைக்கும். அதை உணர்ந்து பார்த்தோம்னா தான் அது அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஆனந்தத்தை நாடும் ஜீவன். நாம் எல்லாம் சுகத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனந்தமயோ யாசாத் வேதாந்த சூத்திரத்துல இது 1.1.12 அப்படின்னு இருக்கு. இந்த சூத்திரம்ல இருக்கு. அடுத்து பகவானை போன்றே உணர்வுமிக்க உயிர்வாளிகள் இன்பத்தை நாடுகின்றனர். நம்மளும் என்ன பண்றோம், அவர் ஆனந்த ரூபமானவர் பகவான். அதனால நம்மளும் அவருடைய ஜீவாத்மா தானே, அதனால நம்மளும் ஆனந்தமா இருக்கணும், இன்பம் தான் பிடிக்கும். இப்ப யாருக்காவது உனக்கு துன்பம் வேணுமா இன்பம் வேணுமான்னு கேட்டா எல்லாத்துலயுமே நம்ம என்ன சொல்லுவோம், இன்பம் ஆனந்தம். அதை அனுபவிக்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனித பிறவியும் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம பரமாத்மாவை புரிந்து கொண்டோமானால் நாமளும் ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். பரமாத்மாவுடைய நம்மளுடைய தொடர்பை உணர்ந்து கொள்ளணும். அடுத்து பகவானின் இன்பம் நித்தியமானது. உயிர்வாளிகள் அவருடன் உறவு கொண்டு ஒத்துழைத்து அவரது சங்கத்தில் பங்கு கொண்டால் அவர்களும் மகிழ்ச்சி அடைய முடியும். இதுதான் ஒத்துழைத்துனா என்ன, சரணாகதி அடைகிறது. அவரது சங்கத்தில் பங்கு கொண்டால் என்ன, அவருக்கு சேவை பண்ணணும். காலையில என்ன பண்ணணும், உணவு படைக்கணும், அது பிரசாதமா எடுத்துக்கணும். மதியம் நம்ம சாப்பிடுறோம், அதே மாதிரி நம்ம சமைச்ச உடனே பகவானுக்கு வச்சுட்டு அதை பிரசாதமா எடுக்கணும். மகாமந்திர சாண்டிங் பண்ணணும். பகவத்கீதை ஸ்லோகன் எவ்வளவு ஒரு நாளைக்கு முடியுமோ அப்படி பண்ணணும். ஏகாதசி விரதம் கடைபிடிக்கணும். இந்த மாதிரி நீங்க ஒரு லெவல் வரும்போது நம்ம வகுப்பாசிரியர்கள் சீனியர் மாதாஜிஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் வழிகாட்டுவாங்க. அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப எளிமையான வழி இது. மகாமந்திரம் சொல்லியே பகவானை உணர முடியுங்கிறது ரொம்ப ஈஸியான வழி. நீங்க வேள்வி பண்ணணும், யஜ்யம் பண்ணணும், ரொம்ப சிரமப்படணும் அப்படிங்கலாம் நம்மளுக்கு இல்ல. அடுத்து பகவானின் இனிமையான திருவிளையாடல்கள். பகவான் இங்கு அவதரித்து தனது பக்தர்களிடம் தான் கொண்டுள்ள அன்பு உறவுகளின் மாதிரியை விருந்தாவன லீலைகளாக காட்டுகிறார். இங்க ஏன் அவதரிச்சார் பகவான், தனது பக்தர்களிடம் அவர் கொண்டுள்ள அன்பு உறவுகளின் மாதிரியை எப்படி அவரு ஜீவாத்மா கூட எப்படி உறவு கொண்டிருக்கிறார், நம்மளுக்கு கண்ணு கெட்டாத தூரத்துல இருந்து எப்படி உறவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நடத்தி காட்டணும். அதே மாதிரி தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவதரிச்சாங்க. அவதரிச்சு அந்த மாதிரி விருந்தாவன குழந்தையா இருக்கும்போது அவர் பண்ணின லீலைகள் நிறைய இருக்கு. கிருஷ்ணா புக்ல படிச்சு பாத்தீங்கன்னா அவர் பிறந்ததிலிருந்தே எத்தனை அசுரர்களை வதம் பண்ணியிருக்கிறாரு, எத்தனை லீலைகள் புரிந்திருக்கிறாருன்னு அதை படிக்க அதை படிச்சு நீங்க உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் அந்த கதையை சொன்னீங்கன்னா அது திகட்டாத ஒரு தேனமுது மாதிரி இருக்கும். அது ஃபர்ஸ்ட் எங்களுக்கெல்லாம் அது ஒண்ணுமே புரியல மாதாஜி பிரபுஜி. அது ஒரு வார்த்தைகளா தான் படிச்சோம். இப்போ கிருஷ்ணருடைய கருணையால எங்களுக்கு உணர முடியுது, பகவானை உணர முடியுது. அந்த லீலைகளுடைய இன்பத்தையும் எங்களால அனுபவிக்க முடியுது. அவர் தம் திருநாட்டை ஆன்மீக உலகம், அவர் திருநாட்டை பகவத்கீதையில் விவரிக்கிறார் 15.6ல. அடுத்து பரமபுருஷ பகவானின் இருப்பிடம் கோலோகல விருந்தாவனம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது பிரம்ம சம்மிகிதையில் விவரிக்கப்பட்டுள்ளது. அதான் மூலாதாரம் எங்க இருந்து வருதுன்னு கேக்குறோம் இல்லையா, பிரம்ம சம்மிகிதையில இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
பரமபுருஷ பகவான் அங்கதான் இருக்காருன்னு. இது வந்து எந்த கட்டுக்கதையோ கற்பனை கதையோ அல்ல, பகவானை பற்றியது. அடுத்த ஆன்மீக கிரகத்திற்கு சென்றால் இது திரும்பி வர வேண்டியதே இல்லை. அங்க என்ன இல்ல? பிறப்பு இல்ல, இறப்பு, நோய், முதுமை, இந்த 4 துயரங்களும் இல்லவே இல்லை. இந்த 4 தான் நம்ம இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது அங்க கிடையாது. அடுத்து மற்றபடி ஜட உலகத்தின் மிக உயர்ந்த லோகமான பிரம்ம லோகத்திலும் இத்துயரங்கள் உண்டு. ஜட உலகத்தோட மிக உயர்ந்த லோகம். நம்ம புண்ணியம் பண்ணுனா மேல் உலகம் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? புண்ணியம் பண்ணுனா அங்க அதுக்காக நம்ம இங்க நல்ல காரியம் பண்ணக்கூடாது, புண்ணியம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. நம்ம நல்ல காரியங்கள் பண்ணணும், புண்ணிய காரியங்களும் பண்ணணும். பண்ணினாலும் கிருஷ்ணா, இத உங்களுக்காக நான் இத அர்ப்பணிக்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்களை நினைச்சுதான் நான் இந்த காரியத்தை பண்றேன் பகவானேன்னு சொல்லிட்டா போதும். நம்ம அப்படி வெறும் புண்ணிய காரியங்கள் மட்டும் பண்ணிக்கிட்டு பகவானை நடுநிலைப்படுத்தி செய்யாமல் சாதாரணமாக நம்ம புண்ணிய காரியங்கள் இப்படி செஞ்சாலும் உயர்ந்த லோகமான பிரம்ம லோகத்துக்கு போறோம்னு வைங்க. அங்க போனாலும் என்ன பண்றாங்க? திருப்பி மறுபிறப்பு உண்டு. அங்கேயும் இந்த துயரங்கள் உண்டுன்னா இந்த 4 துயரங்களும் அங்கேயும் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா திருப்பி அந்த புண்ணிய காரியம் முடிஞ்சோடனே பிறப்புக்கு போயிடுவாங்க. நம்மள பிறக்க வச்சிருவாங்க. அடுத்து அந்த 3மே ஒன்றன் பின் ஒன்றா நம்மளுக்கு வந்துரும். அதனாலதான் பகவானிடம் சரணடைங்க, கோலோக விருந்தாவனத்துக்கு வாங்க அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அடுத்து பகவத்கீதையின் அறிவுரைப்படி பக்தி தொண்டு செய்து ஆன்மீகமாக முன்னேறி கோலோக விருந்தாவனத்திற்கோ வைகுந்த லோகங்களுக்கோ செல்ல விருப்பம் கொள்வோம். அங்கு செல்வது எப்படி? வாழ்வின் முடிவில் பகவானை மட்டும் நினைத்து கொண்டு உடலை விட வேண்டும். அது எதுல சொல்றாங்க? பகவத்கீதை 8வது அத்தியாயம் 5வது பதத்துல சொல்றாங்க. இறக்கும் தருவாயில வந்து நம்ம பகவானை மட்டுமே நினைச்சுட்டே இருக்கணும். அதுக்கு வந்து திடீர்னு பிராக்டிஸ் பண்ணா அப்படி வராது. ஏன்னா நம்ம அப்ப வந்து ஜட உலகத்துல பிள்ளைங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, இவங்க எப்படி இருக்காங்க, அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்க எப்படி இருக்காங்க, இப்படிதான் மனசுல ஓடும். அதுக்குதான் பயிற்சி நம்ம இப்ப இருந்தே பண்ணணும்னா அது நம்ம பயிற்சி பண்ணின உடனே இயற்கையாகவே அங்க பரமாத்மா நிறைஞ்சிருவார் நம்முடைய ஹிருதயத்துல. அப்ப நம்ம கஷ்டப்பட்டு நினைவுக்கு கொண்டு வரணும்னு இல்லை, அது இயற்கையாகவே நம்மளுக்கு வந்துரும் அந்த நினைவு. அதுக்குதான் பயிற்சி பண்ண சொல்றாங்க. அடுத்து வாழ்வின் இறுதியில் பகவானை நினைப்பது எப்படி? அர்ஜுனா, எப்போதும் என்னை இந்த கிருஷ்ண ரூபத்தில் நீ எண்ணுவாயாக. அந்த ரூபம் இருக்கு பகவானுக்கு, அந்த ரூபத்தை நினைச்சுதான் எண்ண வேண்டும். அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுவதையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். உனது செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உனது மனதையும் அறிவையும் என்னில் நிறுத்தினால் நீ என்னிடம் வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இது அர்ஜுனாவுக்கு மட்டும் சொன்னதில்லை, நம்மள மாதிரி ஜீவாத்மாக்களுக்காக சொல்லப்பட்டது. பகவானுடைய திருவாய்மொழியிலிருந்து வந்த அமிர்தம் இது. செயல்களை எனக்கு அர்ப்பணித்து விடு. நம்ம எந்த செயல் செய்தாலும் சரி, பகவானே உங்களுக்காக செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுதான் நம்மள வந்து கோலோகத்துக்கு கொண்டு போகும். அதனுடைய பாவ விளைவோ புண்ணிய விளைவோ நம்மள பாதிக்காது. அடுத்து அர்ஜுனருக்கு சொன்னதை நாமும் பின்பற்றுவோம். பகவானை நினைத்துக் கொண்டே நம் தொழிலையும் விதிக்கப்பட்ட கடமையும் செய்ய பயிற்சி செய்வோம். இதன் மூலம் இறுதியில் நம்மால் பகவானை நினைக்க முடியும், அவர் திருநாட்டிற்கு செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வகுப்பு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா குலை மேங்களூர் கோயில் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதாஜி என் பண்ணிடுவோமா? என் பண்ணிட்டு டவுட் இருந்ததுன்னா கேட்போமா? எண்டிங் பிரேயர் சொல்லிடலாம். வாஞ்சா கல்ப தருப்பேஸ்ச கிருபா சிந்துக்கே ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்திக்கு ஜெய். ஜெய். அனந்த கோடி வைஷ்ணவ விருந்திக்கு ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். ராமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெய். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் கி ஜெய்.
श्री चैतन्य महाप्रभु की जय जय। जय भगवत गीता और भागवत जय ग्रंथों की जय। जय श्री श्री राधा गोविंद की जय जय। अयोध्या श्री राम लल्ला की जय जय जय। नित्य गौरा प्रेमानंदे हरि हरि बोल। हरि हरि बोल। हरि बोल। हरे All glories to the assembled devotees. All glories to the assembled devotees. All glories to the assembled devotees. Hare Krishna. कृष्ण हरे Live stop பண்ணிடுறேன் மாதாஜி. எப்படி பண்றது? உள்ள போஸ்ட்ல போயிட்டு. हरे कृष्णा माताजी. விஸ்வநாதன் हरे कृष्णा मदना माताजी. राजेश्वरी माताजी.